டுடே லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா சுட சுட சப்பாத்தியும் உருளைக்கிழங்கு கிரேவியும் தாங்க. அப்புறம் இன்னொரு புது டிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுட சுட டீயுங்க. அதுக்கு கோயம்புத்தூர் ஸ்பெஷல், ஊட்டி ஸ்பெஷல், ஊட்டி வரிக்கிங்க. செம்மையாக இருக்குங்க அதை ஊற வச்சு சாப்பிட்றதுக்கு. அதுதான் இன்னைக்கு இப்போ காலையில் டிஃபனாக சாப்பிட்றோம். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். மறக்காம எல்லாரும் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சப்பாத்தி பற்றிய ரெசிபி வேணும்னா சொல்லுங்க, அப்லோட் பண்ணுறேன். உருளைக்கிழங்கு பற்றின ரெசிபி வேணும்னா சொல்லுங்க, அப்லோட் பண்ணுறேன். ஓகே, பாய்.